கேள். புகார் நகரிலே புதுப்பெண்ணாய், மாசாத்துவான் வீட்டிலே மணப்பெண்ணாய், மதுரை நகரிலே நெறிப்பெண்ணாய், வஞ்சி நகரிலே சிலப்பெண்ணாய், கண்ணகி நீ எழுந்தாய். ஆனாலும் என் மனதில் மடமை பெண்ணாகவே நீ பறந்தாய். வறுமை உன் வாழ்வை வாட்டியதும், கோவலன் மாதவி கண்டு கூடியதும், பிறகு அவன் உன்னை நினைத்து பாடியதும், நீ அவனை தேடி ஓடியதும், உன் மனவாள நிலைமை கண்டு நீ வாடியதும், ஒன்றாய் சேர்ந்து பொருள் தேடியதும், நெருங்கையுடன் வீடு திரும்பியதும் நான் அறிவேன், உன் நிலை தெரிவேன். கண்ணகி, உன் கதையை நீயே கேள், அது நெஞ்சினை ஏற்றிய கருத்து கேள். உன் கற்பினை காத்து என்ன பயன்? உன் கற்பினை காத்து என்ன பயன்? உன் கணவனை காக்க மறந்தாயே. தீவினை செய்தது செழியும் என்று மதுரையில் தீப்பிழம்பாய் நீ எரிந்தாயே. நடனம் காண போனவன், நாட்டிய பலத்தை குலப்பெண்ணிடம் வீழ்ந்தவன், செல்வம் யாவும் இழந்து சுகத்தை தேடி போனவன், மதியிழந்து மண்ணிலே பொருளை கொடுத்து வீழ்ந்தவன். உன் உயிரில் நிறைந்தவன், உன் பெண்மையை வரைந்தவன், உனக்கென பிறந்தவன், செல்வ செழிப்பினில் வளர்ந்தவன். காலம் அவனை மாற்ற வறுமை மழையாய் கூற்ற சிலம்பை அவன் கையில் கொடுத்தாய். ராணியின் சிலம்பினைப் போலவே அது ஒற்றுமை வைத்தாய். விலை போகும் என்று நினைத்து சிலம்பினை எடுத்து சென்றவன் தலை போகி முண்டமானான் பாண்டிய நாட்டு சிறையிலே. சிலம்பு கிடைத்த மகிழ்வினில் தெளிவிழந்து போனான் மதியிழந்த மன்னவன் அவன் தேவியுடன் மகிழ் கதையில். தகவல் கேட்டு நீ தனிமரமானான், மதுரை மண்ணிலே தீவுரமானான். கற்பு என்று சொல்வது நீ கண்ணிய பெண்ணாகலாம், பிறர் உயிரை கருக வைத்ததா என் எழுத்திலே நீ கைதியாகிறாய். உன் கனவினை நீ ஆவினை போல் மேயவிட்டாய். விளைவு இசைச்செய்தி வென்று தின்று மாண்டிருக்கிறது. ஆவினை போல் உன் மனவாளன் தேடி போனாய் ஒரு மன்னவனிடம் நீதியை வேண்டி, உன் பொறுமையின் எல்லையை காண். விளைவு உன் முருகனைப் போலவே அவ்வொரு அவர் கனவு. இது நியாயமா பெண்ணே? பல கொலைகளை செய்து ஊரை அழித்த கண்பின் கண்ணி, உனக்கு கட்டப்பட்ட